எனது மதுரை அண்ணா நகர் சிக்கன் ஹண்டர்ஸில் இப்படி ஒரு ஆஃபரா வர April 4, 5 சாட்டர்டே அண்ட் சண்டே உங்கள் டயட் பிளானை ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா இங்கே ஃப்ரைட் சிக்கன் ஷவர்மா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்க. சிக்கன் பிரெட் ஆம்லெட் இல்லைனா பர்கர் அல்லது சாண்ட்விச் இதில் எது வாங்கினாலும் உங்களுக்கு பாப்கார்ன் இல்லைனா விங்ஸ் அப்படியே ஃப்ரீயாக தராங்க. பெரிய சைஸ் 8 பீஸ் பக்கெட் சிக்கன் 480 இல்லைங்க, வெறும் 350 தான். அதே 4 பீஸ் பக்கெட் சிக்கன் 240 இல்லைங்க, வெறும் 180 தான். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் எக்ஸ்ட்ராவாக ஒரு டபுள் சாக்லேட் ப்ரௌனி ஃப்ரீ. இங்கே ஸ்பெஷலே ஃப்ரைட் சிக்கன், சிக்கன் பிரெட் ஆம்லெட், பர்கர், ஷவர்மா, மோமோஸ், ஃப்ரைஸ் அண்ட் மொஜிட்டோ தாங்க. முக்கியமான விஷயம், இங்கே எல்லாமே 100% ஹலாலுங்க. அப்புறம் என்ன, சிக்கன் ஹண்டர்ஸ்க்கு ஒரு விசிட்டை கண்டிப்பாக போட்டுருங்க. லொகேஷன் மதுரை அண்ணா நகர் ஹவுசிங் போர்ட் காம்ப்ளெக்ஸ் நியர் கிரில் ஹவுஸ், பேக் சைட் ஆஃப் வோடாஃபோன் ஷோரூம். GN Media House.